ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பஜ்ஜி சொல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அந்த மறக்காமல் நம்ம சேனலோட பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மறக்காமல் கிளிக் பண்ணுறேங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ நம்ம போடுவோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக. இதே போல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோனால் நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வீடியோமோ கேளுங்க. நான் தானே என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போடுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அடல்ட் பஜ்ஜீஸ் மேல் வந்து அடல்ட் மேல் அண்ட் செமி அடல்ட் ஃபீமேல் வந்து பேர் ஆகுமா, அப்படி பேர் ஆச்சுன்னா எவ்வளோ நாள் ஆகும், சிக்ஸோட ரிசல்ட் எப்படி கிடைக்கும், எப்படிலாம் செமி அடல்ட்டை பேர் பண்ணாலும் எப்படிலாம் நம்ம பேர் பண்ணலாம், இதனால் வர ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அடல்ட் ஆர் செமி அடல்ட் எதுவாக இருந்தாலும் சரி ப்ரீட் ஆகணும்னா ப்ரீட் ஆகும். மேல் வந்து அடல்ட்டாக இருக்கிறப்ப அதுதான் வந்து மேட்டிங் வந்து டாமினேட் பண்ணும். ஓகேவா? ஸோ ஃபீமேல் நீங்கள் செமி அடல்ட்டில் போடுறப்ப அது ஏஜ் கம்மி அப்படின்றதுனால அது வந்து எப்படியா இருந்தாலும் மேட் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகும். சில பேர்ட்ஸ் ஃபீமேல் தான் வந்துட்டு கொஞ்சம் லேட் எடுத்துக்கும், அதுக்கேற்ற டைமிங் எடுத்துக்கும். ஏன்னா அதோட ஏஜ் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஒரு நல்ல அடல்ட்டாக இருக்குது, ஐரிங்லாம் பக்காவாக இருக்குது, அதே போல் நல்லா ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கு போடக்கூடிய ஃபீமேல் பார்த்திங்கன்னா செமி அடல்ட்டாக தான் இருக்கணும். ஆனால் அதுக்கு வந்து ஐரிங் வந்திருக்கணும். ஸோ ஐரிங் வருது அப்படின்னு இருக்கிறப்போ உங்களுக்கு பேரிங் வந்து சீக்கிரமாக நடக்கும். அதே போல் உங்களோட சிக்ஸோட ரிசல்ட்டும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு பெட்டராக இருக்கிறதுக்கு ஏன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஐரிங் வந்துட்டு செமி அடல்ட்லேருந்து அந்த ஐரிங் வந்து பக்காவாக வரும். அதுவும் நார்மலாக க்ரீன் பேர்ட்ஸ், வைல்டு க்ரீன், அதுக்கெலாம் வந்து ஐரிங் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ அதனால தான் அது மாதிரி பேர்ட்லாம் சீக்கிரமாக பேர் ஆனாலும் நமக்கு சிக்ஸோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் நிறையவே கொடுக்கும். ஸோ இது மாதிரி ஐரிங் வர செமி அடல்ட் ஃபீமேல் நீங்கள் பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளச்லேயே வந்து ரிசல்ட் வந்து நல்லாவும் கிடைக்கலாம், இல்லைனா ரொம்ப டவுனாகவும் போகலாம். பட் ஆனால் பேரிங் வந்து சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா அது ஐரிங் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து பேரிங்க்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீமேல் ரெடியாக இருக்கும். ஸோ அதே டைமில் ஹைப்பர் ஆக்டிவாக ஒரு அடல்ட் மேலுன்னு இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அடல்ட் மேல் வந்து டாமினேட் பண்ணும். ஸோ இது மாதிரி இருக்கப்போ பேரிங் வந்து சீக்கிரமாக நடக்கும். நெக்ஸ்ட்டு ஐரிங்கே வராமல் சில ஃபீமேல்ஸ் எல்லாம் பேர் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த ஐரிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைனா அது இன்னும் சின்ன ஏஜாக கூட இருக்கலாம், அரௌண்ட் வந்து ஒரு 3 மந்த்ஸாக கூட இருக்கலாம் நம்ம. அதனால் அதுக்கு ஐரிங் வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐரிங் இல்லாத செமி அடல்ட் ஃபீமேலு நல்ல ரிங் இருக்கிற மேலுக்கு பேர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பேரிங் வந்து கண்டிப்பாக ஆகாது, ரொம்பவே லேட் ஆகும். அரௌண்ட் வந்து ஒரு 2 மந்த்ஸ் கிட்ட கூட ஆகும். வேறு யாராச்சும் வந்து வெயிட் பண்ணலாம், பரவாயில்ல பொறுமையாக இந்த பேர் தான் எனக்கு பேர் ஆகணும், இல்லை அது ரொம்ப ஒரு 2 மந்த்ஸ் கூட நம்மளால் நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பேர் ஆனால் கூட போதும் அப்படின்னு இருக்கிறப்ப நீங்கள் அப்படி மாதிரி பேர் பண்ணலாம். ஸோ அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் ஆனால் பேர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அரௌண்ட் வந்து 3 மந்த்ஸ்க்கு மேலே கூட ஆகும். ஏன்னா அந்த ரிங் வர வரைக்கும் அது கண்டிப்பாக வெயிட் பண்ணோம். சில பேர்டு தான் வெயிட் பண்ணாது. அப்படி வெயிட் பண்ணாமல் பேர் ஆச்சுன்னா சிக்ஸோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்காது. இது மாதிரி ஐரிங் இல்லாத பேர் வந்து பேர் ஆகிடுச்சு அடல்ட்டு மேல் கூட அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து எக்கை வந்து காப்பாற்றும். எப்பயும் போல் நார்மலாக எல்லா பேர்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். அடை காக்கும், எல்லாமே பண்ணும். ஒன்று அடை நல்லா காக்கும், இல்லைனா அடையை ஒழுங்காக காக்காது. ஸோ அப்படி அடை காக்கலாம் எக்கு வந்து அன்ஃபர்டைல் ஆகிடும். அப்படி சப்போஸ் சிக்கே வந்தாலும் நீங்கள் அந்த ஐரிங் இல்லாத சின்ன வயசு ஃபீமேலுக்கு அடல்ட்டு மேலே போடுறப்ப மேல் வந்து எப்பயுமே ப்ரீடிங்காக தான் ஃபீமேலை வந்து அக்செப்ட் பண்ண வைக்கும். ஸோ இது மாதிரி நம்ம சின்ன வயசில் இருக்க ஃபீமேலை போடுறப்ப அது உள்ள எக்கு இருக்கோ சிக்கு இருக்கோ எதுவாக இருந்தாலும் சரி டக்குன்னு இது மாதிரி மேல் வந்து மேட்டிங் கூப்பிட்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அது இங்கே இருக்க சிக்கை விட்டுட்டு போயிடும். ஸோ அது மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணோன்னா சில பேர் வந்து நோட் பண்ணுவாங்க டெய்லி டைமில் சிக்ஸ் வந்து நல்லா இருக்கா, க்ரோத் நல்லா இருக்கான்ட்டு. சில பேர் வந்து நார்மலாக வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறப்ப சிக்ஸ் வந்து டெத் ஆகிடும். ஸோ ரிசல்ட் எக்கு வச்சும் நமக்கு வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் கரெக்டாக ஐரிங் வந்த பேர்டு கூட ஃபீமேலை பேர் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். அப்படி சப்போஸ் ஐரிங் வந்து லைட்டாக வருது, லைட்டாக இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி பேர்டும் பேர் ஆகும். ஆனால் அரௌண்ட் வந்து 1.5 மந்த்துக்கு மேலே ஆகும். இது மினிமம் நான் சொல்கிறது. மேக்ஸிமம் எவ்வளோ மந்த் வேணால் ஆகலாம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக பேர் ஆகுதோ பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸோட ரிசல்ட் வந்து அவ்வளோவே நல்லாயிருக்கும். பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 இயருக்கு அப்புறம் வந்து ப்ரீடிங் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சிக்ஸும் வந்து நல்ல ஒரு ஹெல்தி க்ரோத்தாகவும் இருக்கும்.
ஓகே காய்ஸ், இதுதான் மேல் ஃபீமேலுக்கு சரி பேர் பண்ணுறப்ப வர ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. இது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லையும் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் பேர் போடுங்க, கண்டிப்பாக வந்து பேர் ஆகும். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.